கொடைக்கானல்ல உள்ள அரோமா நான்வெஜ் மல்டி-குயிசைன் ரெஸ்டாரண்ட் பத்தி தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த ரெஸ்டாரண்ட் கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்திலேயே இருக்குங்க. இந்த ரெஸ்டாரண்டோட ஆம்பியன்ஸ் ரொம்பவே நீட்டா, அதே சமயம் ரொம்ப பிளசண்டா இருக்குங்க. இங்க ஏகப்பட்ட வெரைட்டிஸ்ல நான்வெஜ் கிடைக்குதுங்க. கண்டிப்பா நான்வெஜ் பிரியர்களுக்கு இந்த அரோமா நான்வெஜ் மல்டி-குயிசைன் ரெஸ்டாரண்ட் ஒரு பெரிய ட்ரீட்டா தாங்க இருக்கும். இது பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 10 ஃபீட் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஆம்பியன்ஸே ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப நல்லா சூப்பராக ரிசீவ் பண்ணுறாங்க. ஃபுட்டெல்லாம் நிறைய ஆர்டர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து சிக்கன் கபாப் ஆர்டர் பண்ணியிருக்கேன். பார்க்கும்போதே ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இது வந்து ப்ரான் கோல்டன் ஃப்ரை ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது வந்து என்னோட கிட் வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்றான். இது வந்து டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டாவது ஃப்ரைட் ரைஸ், எக் ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன். பிரியாணியும் அவங்க சர்வ் பண்ணுற விதமும் சூப்பராக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. கர்ட் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஐ கேன் நாட் வெயிட். என்னால் வெயிட் பண்ண முடியாது. நான் சாப்பிட போகிறேன். ஸோ கொடைக்கானலுக்கு வரேன். நீங்களும் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. வாங்க இந்த ரெஸ்டாரண்ட்ல உள்ளவங்க கிட்ட பேசி இன்னும் சுவாரஸ்யமா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஒரு நல்ல அட்மாஸ்பியர் கொடுத்து, ஒரு நல்ல கிளீன்லினஸ் கொடுத்து, குட் ஃபுட், குட் வேல்யூ ஃபார் மணி. அதாவது நம்ம கொடுத்த பணத்துக்கு நம்ம திருப்தியாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பீப்புள் வந்து அட்ராக்ஷனாக பண்ணுறது தான் எங்களுடைய முதல் மோட்டிவ். ஃபுட்டு சர்வ் பண்ணி ஃபுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கப்போ அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கேட்டுட்டு அதில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுற அந்த இமீடியட்டாக ஷெஃப்ட்டை போய் சொல்லி அது இமீடியட்டாக சேஞ்ச் பண்ணி அந்த மாதிரி ஒரு மெயின் ஃப்ரெண்ட்லி ஸ்டாஃப் வந்து எங்கள்கிட்ட இருக்காங்க. ஸோ வி ஹாவ் அ வெரி குட் ஷெஃப், வெரி குட் சர்வீஸ் டீம். So I am very proud of that. I think we are rocking in Aromas of Kodai. Thank you very much. பல இடங்களில் நம்ம மக்கள் நிறைய மணி ஸ்பெண்ட் பண்ணி அதுக்குண்டான ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாமலே இருந்திருப்பீங்க. பட் இங்கே அப்படி கிடையவே கிடையாது. வேல்யூ ஃபார் த மணி, அவ்வளோதான். நீங்கள் இங்கே வந்து என்ஜாய் பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க.